ஹாய் கைஸ், இன்னைக்கு நாம் பார்த்தோன்னா ஜியோ ஃபோன் F240 இந்த மொபைலில் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா பேட்ரி கனெக்டரு உடஞ்சிருக்கு. இன்றைக்கி நாம் இதை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாம் இதில் இருக்கிற ஸ்க்ரூஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தோன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், பேட்ரி கனெக்டர் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு. இது நம்ம ரிமூவ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டிக்கரை எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு சால்ட்ரிங் பேஸ்ட்டை நம்ம இந்த பழைய பின்னு மேலே அப்ளை பண்ணிக்கலாம். சால்ட்ரிங் பேஸ்ட்டை அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நம்ம ப்ளோயர் வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். பார்த்தோன்னா பழைய பின்னை நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. ஆல்ரெடி நம்ம பார்த்தோன்னா ஒரு புது பின்னாக எடுத்து வச்சுருக்கோம். இதில் சால்ட்ரிங் பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம்.
பார்த்தோன்னா ஜியோ ஃபோன் பேட்ரி கனெக்டரை நாம் ஃபிட் பண்ணியாச்சு. இது நாம் செக் பண்ணி ஃபிட் பண்ணிக்கலாம். தேங்க்யூ.